What is Papu's name? What is Papu's name? Leela. Apro what is Papa's name? What is Mummy's name? What is Tata's name? What is Amama's name? What is Mama's name? Apro enna? I love Mama. apro Mama. apro ABCD sollu. ABCD EFG HIJ Alama P Alama P Q R A T U V W Y Z. apro idu 1 2 3 1 2 3 4 5 6 7 8 9 10 apro 10 ku apro 11 12 13 14 19 15 16 19 20 apro a a e sollu. சரி அப்புறம் வேற என்ன தெரியும்? ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் பாடுமா? சரி அப்புறம் ஜானி ஜானி சொல்லு. Johnny, Johnny, Papa, it's Tuva, no Papa, T-I-I, no Papa, O-P-Mat, சரி அப்புறம் வேற என்ன தெரியும் பாப்புக்கு? I love Mama, I like Mama. அப்புறம் வேற என்ன தெரியும்? வேற என்ன தெரியும் பாப்புக்கு? வேற என்ன தெரியும்? டப்பி சிக் சொல்லு. டப்பி சிக் டிங்கர் பின் டாகி ஸ்பீச் கிட்டட் காலியஸ் விவிவாஸ் ஆதி லாலி டு டிஃபர் எச் எஸ் அப்புறம் வேற என்ன தெரியும் பாப்புக்கு? பாப்புக்கு வேற என்ன தெரியும்? ஜானி. சரி இது தாத்தா எப்படி கொஞ்சுவாங்க? நங்கோ ஆ வாயோ ஆ மாங்கோ ஆ முட்டாயா பட்டே தாங்கோ தாத்தே ராஜாத்தி தாதாத்தி. சரி பப்பா எப்படி கொஞ்சுவாங்க? பப்பா எப்படிமா கொஞ்சுவாங்க? குடாலு. அப்புறம் குனு. மம்மி மம்மி எப்படிமா கொஞ்சுவாங்க? மம்மி காலில் கொஞ்சுவாங்க. சரி மாமா எப்படி கொஞ்சுவேன்? பேபிமா. பேபிமா. அப்புறம் அப்புறம் வேற எப்படி கொஞ்சுவோம் மாமா? பேபி டால். பேபி பால். ஏய் அப்படி பண்ணக்கூடாது. அப்புறம் அம்மா அம்மம்மா எப்படி கொஞ்சுவாங்க? அம்மம்மா எப்படி கொஞ்சுவாங்க? சரி வேர் இஸ் பப்புஸ் ஐஸ்? பை பை சொல்லு. பை. See you. See you. See you tomorrow. Tomorrow. Good night. Good night. Tata. Praise the Lord சொல்லு. Pisha. அப்புறம் Hallelujah. காலையும் மலையும் பாடு. காலையும்
சரி என்னமோ ஏதோ பாடு. குட்டி ஏதோ பாடு. ஏதோ ஆ குட்டிய ஆ குட்டி யாத்தே யாத்தே பாடு. யாத்தே யாத்தே பாடு ஒழுங்கா பாடு. யாத்தே யாத்தே. சரி காஞ்சனா எப்படிமா பண்ணோம்? காஞ்சனா எப்படி பண்ணோம்? ஆச்சரிய அப்படி பண்ணுமா காஞ்சனா? காச்சியா பாய் சொல்லு. பை இப்படி சொல்லு, பாய் சொல்லு. பை ம் உம்மா கொடு.